அனைத்து தமிழ் மக்களுக்கும் வணக்கம். ரங்கோலி ரங்கோலி யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நான் இன்றைக்கி போயா மைக்கு வாங்கியிருக்கேன், ஓப்பன் பண்ணிட்டேன். நான் இப்போ சாதாரண மைக்கில் பேசிகிட்ருக்கேன். சாதாரண மைக்கில் பேசுகிற வாய்ஸோட வித்தியாசமும் போயா மைக்கில் பேசுகிற வாய்ஸோட வித்தியாசமும் நாம் இன்றைக்கி சொல்லலான் இருக்கேன். நான் இப்போ உங்களுக்கு அந்த போயா மைக்கை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ அமேசான்லேருந்து போயா மைக் M1 வாங்கியிருக்கேன். நான் அதை இப்போ உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். இப்போ எல்லாம் கவரில் வந்திருக்கு, அதுக்கான புக்கு இருக்குது. இப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதோட ஒயர்லாம் ரொம்ப பெருசாக லாங்காக இருக்குது. இது வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க, புக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு பேட்ரி, அந்த கிளிப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் போட்டுட்டு உங்களுக்கு பேசி காமிக்கிறேன். இதோட சாதாரண மைக்கில் உள்ள வாய்ஸுக்கும் போயா M1 மைக்கில் பேசுகிற வாய்ஸுக்கும் எப்படி டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போயா மைக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பேட்ரி போடலாம். இப்படி ஓப்பன் பண்ணோம்னா இப்படி ஓப்பன் ஆகிடுது. நம்ம பேட்ரி நான் கையில் வச்சுருக்கேன். இதை இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படி போட்டதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பட்டன் இருக்குது. இதை எதுக்கு அப்படின்னா, இப்படி மேலே நகர்த்திட்டோம் அப்படின்னா DSLR கேமராவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி கீழே நகர்த்தணும் அப்படின்னா நம்ம ஸ்மார்ட் ஃபோனுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எப்படி கிளிப்பை வச்சு நம்ம ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இப்போ கிளிப்பை எடுத்துகிட்டு நம்ம இதில் ஜாயின் பண்ணிக்கணும். மைக்கை ஜாயின் பண்ணிக்கிட்டு நம்ம இப்படி போட்டுக்கணும். இப்போ போட்டாச்சு. நம்ம இப்படி பேசிக்கலாம். இப்போ நான் மைக்கை ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாதாரண மைக்கில் பேசுகிறதுக்கும் போயா மைக்கில் பேசுகிறதுக்கும் உங்களோட வாய்ஸ் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் போயா மைக்கில் பேசிகிட்ருக்கேன். உங்களுக்கு வித்தியாசங்கள் நல்லா தெரியும். ஆடியோவோட கிளியராகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும் வேணும். நம்ம மார்க்கெட்டில் இப்போ அவைலபிளாக மைக்குங்கள் நிறையா வகையாக மைக்கெலாம் வந்திருக்கு. இதில் போயா மைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் அதை நான் வாங்கியிருக்கேன். அதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 760 ரூபா தான். அப் அண்ட் டவுனில் போயிட்டுருக்கு. உங்களுக்கும் தேவைப்பட்டது அப்படின்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் அதில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. இந்த போயா மைக்கு எல்லா ஸ்மார்ட் ஃபோன்களுக்கும் சப்போர்ட் பண்ணாது. டிஃபால்ட் கேமரா மூலமாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது நம்மளோட போயா மைக்கு ரெக்கார்ட் ஆகாது. ஆனால் நம்ம ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கோன்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் டிஃபால்ட் கேமராவில் உள்ள ஆடியோ தான் ரெக்கார்ட் ஆகும். ஏன் அப்படின்னா நமக்கு அது ஒரு ஆப்பை ஒன்று இன்ஸ்டால் பண்ணணும். என்ன ஆப்புனா ஓப்பன் கேமரா அப்படிங்கிற ஆப்பை நம்ம ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம செட்டிங்ஸில் போயிட்டு போயா மைக்குக்கு நம்ம செட்டிங் பண்ணதுக்கப்புறம் தான் அது ஓப்பன் ஆகும். நான் அடுத்த வீடியோவில் அது சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.